viewers, once again this is Dinesh from Poke the Food. So இதற்கு நம்ம கவர் பண்ண வீடியோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டெசர்ட்ஸ் தான் போயிருக்கோம். ஸோ இப்போ போகிற சேஞ்ச்க்கு ஹாட்டாக சாப்பிடலாம் முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக நாங்கள் வந்திருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கி ஊசி பர்கர்ஸ். இந்த இடத்துல அப்படின்னு புதுசாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்மோக் பர்கர்ஸ் கிடைக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்டாக கூட இருக்குது. வாங்க எப்படி வருதுன்னு போய் பார்க்கலாம். இந்த ஸ்மோக்கி லூசி பர்கரை யார் க்ராஸ் பண்ணாலும் கண்டிப்பாக திரும்பி பார்க்காம போக மாட்டாங்க. அந்தளவுக்கு இந்த எக்ஸ்டீரியர் ஆம்பியன்ஸும் இன்டீரியர் ஆம்பியன்ஸும் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இப்போ அவுட்டர் ஆம்பியன்ஸ் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் கார்டன் இருக்குது. அந்த ஆர்டிஃபிஷியல் கார்டனில் பேலன்ஸை கட் பண்ணிட்டு டேபிள் மாதிரி போட்டுருக்காங்க. டெய்லி ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ நம்ம ஆர்டர் பண்ண போது பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பர்கர்ஸ்ல சிக்கன் பெரி பெரி அண்ட் திக் ஷேக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூபெரி பிளஸ். ஸோ ஸ்மோக்கி லூசி பர்கர்னாலே பேட்டி வந்து கிரில்ட் அண்ட் ஸ்மோக்கர்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அது ஒரு யூனிக்னஸ் கொடுத்தோம்னு சொல்லி. ஸோ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ உண்மையிலே என்ன சொல்கிற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டி வந்து ஸ்மோக் அண்ட் கிரில்டு ஒன். ஸோ அது உண்மையிலே ரொம்ப யூனிக்னஸ் கொடுத்தது. அண்ட் அந்த பெரி பெரி ஃப்ளேவர்டு சாஸ் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்பைசியாகவும் செம்மையாக இருக்குது. இதோட பேட்டியோட டெஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது அந்த பைட் பண்ணும்போது உள்ள அந்த ஜூசினஸும் கொடுத்தது. ஸோ உள்ள மேக்கிங் அப்போ நான் கேட்டேன் ஒரு சீக்ரெட் ரெசிபிஸ் வந்து ஒன்று வந்து ரிவீல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ப்ளூபெரி பிளாஸ்டிக் ஷேக் வந்துச்சு. எப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த அண்ணா சார் வந்து எப்படி திக் ஷேக் நான் சாப்பிட்டது இல்லை. இதுதான் பெஸ்ட்டுன்னு கூட சொல்லுவேன். இது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஸ்மோக் பர்கர்ஸ் அண்ட் திக் ஷேக் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இது இதோட முடியல, கூட போய் நான் சர்ப்ரைஸ் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அது இன்னும் வீடியோஸ் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம பார்ட் 2ல கண்டினியூ பண்ணலாம்.